ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல் ஈஸி டேஸ்டி சமையல். இன்றைக்கி நம்ம சேனலில் நெத்திலி மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு பாத்திரத்தில் எண்ணெயை ஊற்றி எண்ணெய் காஞ்சோன்னே வெந்தயத்தை சேர்த்துக்கிறேன். வெந்தயம் நல்லா புரிஞ்சு வரணும். வெந்தயம் பொரிஞ்சிருச்சு. இந்த நேரத்தில் நான் ஜீரகத்தை சேர்த்துக்கிறேன். இதுக்கு நான் ஒரு 20 போல் சின்ன வெங்காயத்தை தோல் உரித்து ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அதோட கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா சாஃப்ட் ஆகட்டும். வெங்காயம் சாஃப்ட் ஆனோன்னே நான் ஒரு 3 தக்காளியை ஜாரில் போட்டு அடித்து ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். தக்காளி சீக்கிரம் வதங்கிறதுக்கு உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். அப்புறம் இதுக்கு தேவையான மசாலாக்கள் சேர்த்துடலாம். 3 டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். 4 டீஸ்பூன் மல்லித்தூளும் சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் எந்தளவு நிறையா போடுறோமோ அந்தளவு குழம்பு நல்லா கெட்டியாக கிடைக்கும். அதனால் அது கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போது இந்த மசாலா எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறலாம். மசாலா கரிஞ்சிடாமல் இருக்கிறதுக்கு நம்ம ஸ்டவ் சிம்மில் வச்சிடலாம். இந்த மீன் குழம்புக்கு நான் 2 லெமன் சைஸ் புளியை கரைச்சி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். மீன் குழம்புக்கு எப்போவுமே நம்ம தேங்காவை அப்படியே அரைச்சி ஊற்றுவோம். அதுக்கு பதிலாக தேங்காவை பால் எடுத்து சேர்த்தோம்னா இன்னும் குழம்பு நல்லா அதோட டேஸ்ட் ரொம்ப ரிச்சாகவே இருக்கும். அதனால் தேங்காய் பால் எடுத்து சேர்த்து பாருங்கள். குழம்பு நல்லா கொதித்து வந்துருச்சு. இந்த நேரத்தில் நான் மீனை சேர்த்துக்கிறேன். மீன் ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு அவசியம் இல்லை, ஒரு 5 நிமிஷம் வெந்தால் போதும். அதுவும் இது சின்ன சின்ன மீனாக இருக்கிறதுனால சீக்கிரம் வெந்துடும். மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் மட்டும் வேக வைங்க. குழம்பு நல்லா வெந்துருச்சு. மீனும் அதில் இருக்கிற மீனும் நல்லா வந்துருச்சு. கடைசியாக மல்லி இலை சேர்த்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, சுவையான நெத்திலி மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.